லெட் சயின்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் ஜேசன் பிலிப் இணைஞ்சிருக்கிறாரு. அவர் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் பணிபுரிகிறார். யூராலஜிஸ்ட் அண்ட் ஆண்ட்ராலஜிஸ்ட். நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கிற டாபிக் இதுக்கான சம்பந்தமான டாபிக். அதனால தான் நம்ம ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேச வந்திருக்கோம். வணக்கம் டாக்டர். வணக்கம் மேடம். டாக்டர், உங்ககிட்ட இன்னொரு கேள்வி. இப்போ இந்த ஓஆர்எஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, இந்த ஓஆர்எஸ் வந்து நம்ம கடைகளில் எல்லா மெடிக்கல் ஷாப்லயும் போன உடனே அது ஒரு அடுக்கி வச்சிருப்பாங்க. குழந்தைங்க வந்து நார்மல் டேஸ்லயே கேட்டாலும் சரி ஓஆர்எஸ் தானே நல்லது தானே குழந்தைங்களுக்குன்னு வாங்கி கொடுப்போம். அது இல்லாம இந்த வயிற்றுப்போக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது எலக்ட்ரோலைட் அப்படின்னு ஒரு பவுடர் பாக்கெட் வாங்கி கலந்து கொடுக்கறத காட்டிலும் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த டெட்ராபாக்ஸ் வசதியா இருக்கு. ஒரு சில டாக்டர்ஸுமே இதை அட்வைஸ் பண்றாங்க, நீங்க அதை கொடுங்க, அது குழந்தைங்களுக்கு ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும், அதை குடிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என் குழந்தைக்குமே நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இப்ப அதை பத்தி ஒரு கான்ட்ரவர்சி வந்ததற்கு டாக்டர் சிவரஞ்சனி அவர்கள் வந்து கோர்ட்டுக்கு போய் அதுக்கு தடை வாங்கியிருக்காங்க சொன்னாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்டிபிக்கா தடை வாங்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். குழந்தைகளை கொள்ளும் மிகப்பெரிய வியாதியா வயிற்றுப்போக்கு வியாதி நமது நாட்டில் இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு ஓஆர்எஸ் சொல்யூஷன் ஒண்ணு புழக்கத்துல இருக்குது. அது வந்து ரொம்ப நல்லது, உயிரை காக்கக்கூடியது. ஓஆர்எஸ்ங்கிறது என்ன? சோடியம் குளோரைடு, பொட்டாசியம் குளோரைடு, டைசோடியம் சிட்ரேட், சரியான அமௌண்ட் ஆஃப் குளுக்கோஸ் சர்க்கரை சேர்த்து தான் ஓஆர்எஸ் ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன்ங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது, முதலில் கொடுக்கப்பட்டிருந்தது. பட் சில நிறுவனங்கள் அதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா சுகர், ஏன்னா அப்பதான் வந்து பெரியவங்களும் குடிப்பாங்க குழந்தைங்களும் குடிப்பாங்கன்னு போட்டா அது வந்து பர்பஸியா டிஃபீட் பண்ணிடுது. இழந்த நீச்சத்தை அதிகமாக்குறதுக்கு தான் ஓஆர்எஸ் கொடுக்குறோம். பட் வந்து இந்த ஓஆர்எஸ்ல வந்து சர்க்கரையை அளவுக்கு மீறி WHO சொல்ற அளவுக்கு மீறி ஆட் பண்ணா அதை வெவ்வேறு பேர்ல விற்கவும் செய்யறாங்க. நானும் பல மருந்து கடையில பார்த்திருக்கிறேன். அப்படி செஞ்சா டீஹைட்ரேஷன் தான் ஏற்படும். இப்போ ஆஸ்மோட்டிக் டயூரசிஸ் மூலமா இந்த பெருங்குடலுக்குள்ள ரத்தத்துல இருக்கிற நீர் சத்து இன்னும் போய் டீஹைட்ரேஷன்ல போய் அதனால வந்து சில மரணங்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சோ அந்த மாதிரி ஓஆர்எஸ்ங்கிற ஓரல் டீஹைட்ரேஷன் சொல்யூஷன் WHO ரெக்கமெண்ட் பண்றது தவிர அதுல அதிக குளுக்கோஸ் கலந்து கொடுக்கிறது வந்து எந்த நன்மையும் பயக்காது மட்டும் இல்ல, கெடுதலையும் பயக்கும். ஓஆர்எஸ் கூட சர்க்கரையை சேர்க்கிறது மிகவும் தவறு. இதை வந்து எதிர்த்து டாக்டர் சிவரஞ்சனி மேடம்ங்கிற ஒரு டாக்டர் வந்து மிகப்பெரிய மக்கள் தொண்டா ஒரு கோர்ட் பேட்டில் நடத்திட்டு இருக்காங்க. அது வின் பண்ணியிருந்தாங்க போல. இப்ப அதுக்கும் ஏதோ சிக்கல் வந்திருக்கதா கேள்விப்பட்டிருக்கேன். பொதுமக்களுக்கு ஒரு செய்தியா சொல்ல விரும்புறது, ஓஆர்எஸ்ங்கிறது WHO சொல்ற ஓஆர்எஸ் தான். அதோட சேர்த்து இந்த குளுக்கோஸ் கலக்கிற ஜூஸ கலக்கிற எல்லாம் வந்து இது பண்ணா அது வந்து நன்மை பயக்காது மட்டும் இல்ல, மிகப்பெரிய கெடுதல் பயக்கும். சோ அது வந்து ஒத்துக்கவே முடியாது. டாக்டர் சிவரஞ்சனி மேடம்க்கு இவ்வளவு 8 வருஷமா போராடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். பாராட்டினா அவங்க ஒரு பாரத் ரத்னாவை கொடுக்கணும். தனியால போராடினவங்கள மிகவும் பாராட்டணும். நானும் பாராட்டிக்கிறேன். நன்றி டாக்டர். இப்போ இன்னொரு பிரச்சனை இருக்கு, அது கேட்கலாமா? இப்போ இவங்க டாக்டர், அவங்க ஆக்சுவலா அவங்களோட வேலை வந்து இதை போய் ரெகுலேட் பண்றதுல, ஆனா இது பண்ண வேண்டியது வந்து ட்ரக் ரெகுலேட்டர் அத்தாரிட்டி தான். ஆனா அவங்க வந்து ஒரு டாக்டரா போராடுறாங்க. ஆனா இப்ப ரொம்ப ரீசெண்டா ஒரு காஃப் சிரப்பை வந்து டாக்டர் வந்து பிரிஸ்கிரைப் பண்ணதுனால அவரை ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து ட்ரக் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி கிடையாது. நான் ஒரு மருந்து பிரிஸ்கிரைப் பண்றேன்னா அந்த மருந்து வந்து ஏற்கனவே ட்ரக் இன்ஸ்பெக்டர், மத்திய அரசின் சுகாதாரத்துறை எல்லாம் வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து அலோவ் பண்ணுதுங்க. நான் ஒரு ட்ரக் வந்து பிரிஸ்கிரைப் பண்றேன். சோ டாக்டர் நீங்க எப்படி பொறுப்பாக்க முடியும்? எழுதின டாக்டர் வந்து இன் குட் ஃபெய்த் தான் எழுதுறாரு. இந்த விஷயத்துல எந்த தவறும் செய்யல. செஞ்சது வந்து அந்த போலியான மருந்தை வந்து தயாரிச்சவங்க, அவங்க வந்து தயாரிக்க விடக்கூடாது. அவங்களுக்கு உரிய சட்டப்படியான உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும். நானே எத்தனையோ மாத்திரைகளை பிரிஸ்கிரைப் பண்றேன். ஒவ்வொரு மாத்திரையும் நான் கொண்டு போய் லேப்ல வச்சு நான் டெஸ்ட் பண்ணி நான் 100கணக்கான பேஷண்ட் பாக்குறேன். அப்படி என்னால பண்ண முடியாது. நான் வந்து இன் குட் ஃபெய்த் வந்து இந்த பேர் இருந்துச்சுன்னா இந்த டேப்லெட் இருக்குதுன்னு நான் பிரிஸ்கிரைப் பண்ணுவேன். இதுல வந்து கலப்பட மருந்தெல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைச்சு நான் பிரிஸ்கிரைப் பண்ண முடியாது. அதனால இது வந்து டாக்டரோட தப்பு கிடையாது. அந்த பணத்தாசை பிடிச்சு இதை வந்து அடல்ட்ரேட் பண்ண தான் காரணம். அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை பாயணும். டாக்டர் மேல எந்த தவறும் இல்லை, அவர் விடுவிக்கணும். ஏன்னா இதுல ரொம்ப ஈஸியா வந்து ஒரு ஸ்கேப் கோட் மாதிரி டாக்டர் கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல என்ன நியாயம் இருக்கு? ஆமா, செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டிய அத்தாரிட்டி செய்யாம விட்டதோடைய பலன் இங்க போய் முடிஞ்சிருக்குது. அந்த தவிர வந்து இப்போ ரொம்ப ஈஸியா இனிமே இந்த மருந்து 5 வயசு குழந்தைகள் வரைக்கும் யாருக்குமே கொடுக்காதீங்க அப்படியே ஒரு பிளாட்டா ஒரு ரூல் போட்டுட்டாங்க. இவங்க பண்ண வேண்டிய வேலை என்னன்னா சரியா ரெகுலேட் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு 5 வயது குழந்தைகள் வரைக்கும் இனிமே காஃப் சிரப் கொடுக்காதீங்கன்னா 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு
இது மாதிரி நோய் தொற்று வந்து ரொம்ப அதிகமான காஃப் வந்ததுன்னா அதனால வரக்கூடிய பாதிப்புகள் என்னவா இருக்கும், இந்த காஃப் சிரப் இல்லைன்னா இதை எப்படி மேனேஜ் பண்ண முடியும், இந்த காஃப் சிரப் எந்த காஃப் சிரப்பும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் வந்தது. குழந்தைகளோட நோய்களை குழந்தைகள் நல மருத்துவர் தான் பார்க்கணும். அக்ராஸ் த போர்டு ஒரு இந்த மாதிரி ஒரு பேன் பண்ணாம குழந்தைகள் நல மருத்துவர்களையும் கன்சல்ட் பண்ணிட்டு அவங்களோட ஆலோசனையை கேட்டுட்டு என்ன மாதிரி மருந்தை வந்து இது பண்ணணும். இன்னும் ட்ரக் மேனுஃபேக்சரை எவ்வளோ டைட்டன் பண்ணணும், அதோட ஸ்க்ரூட்டினியை எவ்வளோ டைட்டன் பண்ணணுங்கிறதுலதான் நம்மளோட எண்ணம் இருக்கணும். இன்னும் உயிரிழப்பு ஒண்ணு கூட ஏற்படக்கூடாதுங்கிறதுல தான் நம்மளோட எண்ணம் இருக்கணுமே தவிர டாக்டர் அரெஸ்ட் பண்ணுங்கிறதுல இருக்கக்கூடாது. டோட்டல் பேனுங்கிறதோட குழந்தைகள் மருத்துவரை கூப்பிடுங்க, அவங்க கிட்ட ஆலோசனை கேளுங்க. டாப் குழந்தைகள் மருத்துவர்களை கூப்பிடுங்க. எல்லாருமே சேர்ந்து என்ன இதுக்கு ஆல்டர்னேட்டிவா என்ன கொடுக்கலாம், இல்ல இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படி கேட்டு அவங்களோட ஆலோசனையை கேட்டுட்டு நம்ம செயல்படணும். இதுதான் சரியான முறையா இருக்கணும். டாக்டர் அரெஸ்ட் பண்றது கிடையாது, நிச்சயமா கிடையாது. உங்களோட நேரத்தை செலவிட்டு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம். நன்றி. வணக்கம்.